ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான ஐஸ்கிரீம் எப்படி வீட்டிலேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டிலே வந்துட்டு நம்ம குழந்தைங்களாம் வந்து ஐஸ்கிரீம் அடிக்கடி கேட்பாங்க. நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலேயே பண்ணோன்னா அவங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. நாங்கள் வந்து இன்றைக்கி பசும்பாலில் தான் செஞ்சுருக்கோம். நான் இன்றைக்கி வந்துட்டு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 20 கிராம் பால் பவுடர் எடுத்திருக்கேன். 5 கிராம் கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். 20 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸு. இது வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குருவோம். நல்லா வெயிட்டான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பால் வந்து சீக்கிரம் பிடிக்காது. நான் இதில் வந்துட்டு 1/2 லிட்டர் பாலில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கார்ன்ஃப்ளவருக்கும் பால் பவுடரும் கலக்கிறதுக்காக. நம்ம அப்படியே யூஸ் பண்ணோன்னா கட்டி ஆயிரும். அதுக்காக இதில் வந்துட்டு ஜீனி சேர்த்துருக்கேன். பால் நல்லா கொதிச்சுட்ருக்கு. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த எடுத்து வச்சுருக்க பால் பவுடரில் வந்துட்டு இந்த பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கார்ன்ஃப்ளோர்லேயும் ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பால் நல்லா இப்போ கொதிச்சுட்ருக்கு. பால் அடி பிடிச்சிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இதில் வந்துட்டு இந்த பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். நம்ம பால் சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை. பால் அடி பிடிச்சிடாம மட்டும் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு வத்திச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோடனே நம்மளுக்கு வந்துட்டு சீக்கிரமாக கொஞ்சம் கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். நல்லா அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி ஃப்ரீசரில் வைக்கிறோமோ அதில் ஊற்றிட்டு அப்படியே உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லும் வந்து உள்ளே வச்சுருங்க. அப்போ தான் நல்லா செட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியும் கூட, வீட்டிலேயே நம்ம பண்ணி கொடுக்குறது குழந்தைங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட உங்களுக்கு